இந்த சளி பிடிச்சா மட்டும் என்ன தான் பண்ணணும்னு நமக்கும் தெரியாது, நம்ம உடம்புக்கும் தெரியாது. ஏன்னா அவ்வளோ டென்ஷனாக இருக்கும். அது மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ரெமடியை ட்ரை பண்ணுங்கள். சளி அதிகமாக இருக்கும்போது கற்பூரவள்ளி இலையை அரைச்சி அது கூட ஏலக்காய், கிராம்பு சேர்த்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வடிகட்டி அது கூட கொஞ்சம் தேன் கலந்து காலை மாலை 2 வேளையும் 3 நாள் குடிங்க. சளி கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் ஈஸி ரெமடிஸ் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம ராயல் டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.